சார் வணக்கம் சார். என் பேர் வந்து விஜயராஜுங்க. நம்ம ஆஃபீஸோட நேம் பார்த்திங்கன்னா வெங்கடாஜலபதி கார்ஸ். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க மங்கள ரோடுங்க, திருப்பூர் மங்கள ரோடு, குமரன் காலேஜுக்கு அருகில் HP பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டுங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்க. சார் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 வண்டி வந்து இப்போ நாங்கள் போட்டிருக்கோங்க. அடுத்து வாங்க, வண்டி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்தடுத்து வர வண்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த 6 வண்டி பாருங்கள், நேரில் வாங்க பேசிக்கிறோம். சார் இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா மாடல் 2009ங்க, 2 ஓனரு, கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக நல்லாயிருக்குங்க. டீசல் வேரியண்ட்டு வண்டி, APS வந்துருங்க. அதுக்கு டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்திங்கனாக்கா நல்லாயிருக்குங்க. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்திங்கனாக்கா 210 பண்ணியிருக்குங்க. கோயம்புத்தூர் நம்பருங்க. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்திங்கனாக்கா 2,10,000 சொல்லுதுங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். சார் இந்த வண்டி பார்த்திங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. இது வந்து டீசல் வேரியண்ட்டுங்க. VDIனாவே டீசல் தான் வந்துடுங்க. வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. 2014 மாடலுங்க, சிங்கிள் ஓனர். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்திங்கனாக்கா 450 சொல்லுதுங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். அப்புறம் டயர் பார்த்திங்கன்னா நியூ டயருங்க. சார் இந்த வண்டி வந்து மாருதியில் வந்துங்க ஆல்டோ 800 பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது மாடல் பார்த்திங்கனாக்கா 2013 சிங்கிள் ஓனருங்க. கிலோமீட்ரு பார்த்திங்கனாக்கா 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. சார் இது வந்து ரேட்டு பார்த்திங்கனாக்கா 250 சொல்லுதுங்க. நேரில் வாங்க பேசிக்கலாங்க. சார் இந்த வண்டி பார்த்திங்கன்னா மாருதி ஆல்டோ 800ங்க. இது மாடல் பார்த்திங்கனாக்கா 2012, ஓனர் சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 250 ஸ்கோர் பண்ணியிருக்குங்க. சார் இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஆல்டோ LXIங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி மாடல் 2010ங்க, 2 ஓனரு. ஒரு 210 சொல்லுதுங்க. நேரில் வாங்கி பேசிக்கலாம்.
மாருதி 800ங்க, 2011 மாடல், சிங்கிள் ஓனர், 48,000 கம்பெனி சர்வீஸுங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 1,90 சொல்லுதுங்க. வாங்கி பேசிக்கலாம்.